ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் மிளகா பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு காமிச்சிருக்கேன். ஸ்டஃபிங் எல்லாம் வச்சு காரமே இல்லாமல் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது போல் நல்லா மொறுமொறுன்னு சுவையாக இருக்கும். நீங்கள் பஜ்ஜி மிளகா வாங்கினீங்க அப்படின்னா இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். மீண்டும் மீண்டும் இதே போல் தான் செய்வீங்க. இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பஜ்ஜி மிளகா நான் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். மிளகாவை நீட்ட வாக்கில் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளே இருக்கிற கொட்டையுமே நீக்கி எடுத்துடலாம். அப்போ தான் காரம் இல்லாமல் இருக்கும். பவுலில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணியில் உப்பு நல்லா கலந்துருக்கணும். கட் பண்ணி வச்சுருந்த மிளகாவை தண்ணியில் போட்டுடலாம். எல்லா மிளகாவும் போட்டதுக்கப்புறம் தண்ணி வந்துட்டு நல்லா மிளகா அளவுக்கு முங்கி இருக்கிற அளவுக்கு இருக்கணும். மிளகா நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். 10 நிமிஷம் இது போல் உப்பு தண்ணியில் மிளகா நல்லா ஊறட்டும். உள்ள ஸ்டஃபிங்காக 3 உருளைக்கிழங்கு உப்பு போட்டு வேக வச்சு தோல் நீக்கி எடுத்திருக்கேன். இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், பாதி டீஸ்பூன் ஜீரகத்தூள், 2 சிட்டிகை பெருங்காயத்தூள், ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி. உருளைக்கிழங்கு உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கறனால நான் இப்போ உப்பு போடலை. எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பாருங்கள். உப்பு பத்தலைன்னா தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மிளகாக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மிளகா நல்லாவே உப்பு தண்ணியில் ஊறிருக்கு. இதை நல்லா வடித்து எடுத்துடலாம் தண்ணி இல்லாமல். ஒவ்வொரு மிளகாவாக எடுத்து ஸ்டஃபிங்கை நல்லா ரோல் பண்ணி உள்ளே நல்லா இது போல் அமுத்தி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்டஃபிங் பஜ்ஜி போடும்போது உழுகாமல் இருக்கும். நல்லா பாருங்கள், இது போல் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா ஸ்டஃபிங் ரெடி பண்ணியாச்சு. எல்லா மிளகாலையுமே நான் இது போல் ஸ்டஃபிங் போட்டு வச்சுருக்கேன். இப்போது பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். பாதி டீஸ்பூன் மஞ்சள், 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், பாதி டீஸ்பூன் ஜீரகத்தூள், பாதி டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, பாதி டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மல்லி இலை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா கெட்டியாக கலந்து எடுத்துக்கலாம். ஒட்டுக்கா தண்ணி சேர்த்தினோம் அப்படின்னா நம்மளுக்கு சில டைம் ரொம்ப தண்ணி ஆகிடும். அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா கெட்டியாக கலந்து எடுத்துக்கணும். அப்போ தான் பஜ்ஜிக்கு உண்டான மசாலா வந்துட்டு நம்மளோட மிளகால நல்லாவே கோட்டாயிருக்கும். பாருங்கள், நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணி எடுத்துக்கணும். ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்த பஜ்ஜி மிளகாவை இது போல் கடலை மாவில் போட்டு எடுக்கும்போது கடலை மாவு வந்து நல்லாவே கோட்டாயிருக்கணும். அப்போ தான் நம்ம பஜ்ஜி சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் பாருங்கள், இது போல் ஒழுகாமல் இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கோட்டாயிருக்கிற மிளகாவை எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் முருகின உடனே தான் இன்னொரு பக்கம் திருப்பி போடணும். மீடியம் டு ஹை ஸ்பீடில் ஃப்ளேமை வச்சு மிளகாவை நல்லா மொறுமொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொன்னிறம் கலரில் வந்திருக்கு. அடுத்த பேட்சை போட்டுடலாம். பாருங்கள், கடலை மாவு கொஞ்சம் கூட உழுகலை. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். எல்லா மிளகாலையுமே நான் பஜ்ஜி போட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா பொன்னிறம் கலரில் நல்லா புட்டு புட்டுன்னு வந்திருக்கு. நீங்களும் இது போல் வீட்டில் மிளகா பஜ்ஜி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உள்ளே பாருங்கள், மிளகாக்கு வச்சுருந்த ஸ்டஃபிங் மிளகா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. காரம் இல்லாத மிளகா பஜ்ஜி ரெடி.